வணக்கம் குட்டீஸ், வெல்கம் டு லட்டு பாப்பா கிட்ஸ் டிவி. இன்று நாம வெயிலில் தாகம் கொண்ட பறவைகளுக்கு உதவிய குட்டி ஹீரோவின் கதை பார்க்கலாம். வாங்க. ஒரு அழகான சிறிய கிராமத்தில் அர்ஜுன் என்ற ஒரு குட்டி சிறுவன் வாழ்ந்தான். அவன் மிகவும் அன்பானவன், எல்லா உயிர்களையும் நேசிப்பவன். ஒரு நாள் கடும் கோடை வெயில். சூரியன் மிகவும் சூடாக எரிந்தது. மரங்களும் அமைதியாக நின்றன. காற்றும் வெப்பமாக இருந்தது. அப்போது அர்ஜுன் வீட்டின் முன் விளையாடிக் கொண்டிருந்தான். அப்போது சில சின்ன சின்ன குருவிகள் பறந்து வந்து வீட்டின் சுவரின் மேல் உட்கார்ந்தன. அவை மிகவும் சோர்வாகவும் தாகமாகவும் இருந்தன. அவை தங்கள் வாய் திறந்து சிச் சிச் என்று மெதுவாக கூவின. அதை பார்த்த அர்ஜுன் கவலைப்பட்டான். அம்மா, இந்த பறவைகளுக்கு ரொம்ப தாகமாக இருக்குமோ என்று கேட்டான். அம்மா சிரித்து கொண்டு, ஆம் கண்ணா, இந்த வெயிலில் பறவைகளுக்கும் தண்ணீர் தேவைப்படும் என்றார். உடனே அர்ஜுன் ஒரு சிறிய மண் பாத்திரத்தை எடுத்தான். அதில் சுத்தமான தண்ணீர் ஊற்றி வீட்டின் முன்மரத்தடியில் வைத்தான். அருகில் சில அரிசி மணிகளையும் தூவினான். சில நிமிடங்களில் ஒரு குருவி மெதுவாக வந்து தண்ணீர் குடித்தது. பிறகு இன்னொரு குருவியும் வந்தது. அப்படியே மைனா, காகம், கிளி எல்லாம் ஒன்று பின் ஒன்றாக வந்து தண்ணீர் குடித்தன. அர்ஜுன் அதை பார்த்து மிகவும் மகிழ்ந்தான். அம்மா பாருங்க, எல்லா பறவைகளும் தண்ணீர் குடிக்குது என்று சந்தோஷமாக கைத்தட்டினான். அந்த நாள் முதல் அர்ஜுன் தினமும் காலையில் எழுந்தவுடன் அந்த பாத்திரத்தில் தண்ணீர் ஊற்றினான். வெயில் அதிகமாக இருந்த நாட்களில் மதியத்திலும் மீண்டும் தண்ணீர் நிரப்பினான். பறவைகள் தினமும் அவன் வீட்டுக்கு வர ஆரம்பித்தன. சில பறவைகள் மரக்கிளையில் உட்கார்ந்து இனிமையாக கூவின. அது அர்ஜுனுக்கு நன்றி சொல்லுற மாதிரி இருந்தது. ஒரு நாள் அவன் நண்பன் கார்த்திக் வந்து கேட்டான், நீ தினமும் ஏன் இவ்வளவு கவனமாக பறவைகளுக்கு தண்ணீர் வைக்கிறாய்? அர்ஜுன் சிரித்துக்கொண்டு, நமக்கு தாகம் வந்தால் நாமே தண்ணீர் குடிக்கலாம். ஆனா இந்த சிறிய பறவைகள் நம்மை நம்பித்தான் இருக்கின்றன, அவங்களுக்கும் உதவணும் இல்லையா என்றான். அதை கேட்ட கார்த்திக்கே ஒன்று தோன்றியது. அவனும் தன் வீட்டின் முன் ஒரு தண்ணீர் பாத்திரம் வைத்தான். அப்படியே அந்த கிராமத்தில் உள்ள பல குழந்தைகளும் பறவைகளுக்கு தண்ணீர் வைக்க ஆரம்பித்தார்கள். இனி கோடை வெயிலில் பறவைகள் தண்ணீர் இல்லாமல் கஷ்டப்படாது. அந்த சிறிய அர்ஜுனின் நல்ல மனசு பல பேரின் மனசையும் மாற்றியது. இனி கோடை வெயிலால் தவிக்கும் பறவைகளுக்கு நீரும் உணவும் கொடுப்போம். கதையின் நெறி: சிறிய உதவி கூட ஒரு உயிருக்கு பெரிய சந்தோஷமாகும். மற்ற உயிர்களையும் அன்புடன் காப்பது நல்ல பழக்கம்.